உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்ம சேனலுக்கான டெலிகிராம் சேனல் நம்ம வச்சிருக்கோம். அங்க ரீசன்ட் டைம்ல வரக்கூடிய ஆஃபர்ஸ் என்ன டைம் டு டைம் அப்டேட் ஆகுதோ அண்ட் கரெக்டபிள் ஆஃபர்ஸ் அண்ட் ஃப்ரீக்வென்ட்லி வரக்கூடிய ஆஃபர்ஸ் அண்ட் ₹1 ஆஃபர்ஸ் இது எல்லாத்தையுமே நம்ம ஷோரா நம்மளுடைய சாய்ஸ் டு பெஸ்ட்டுக்கான டெலிகிராம் சேனல்ல ரெகுலரா அப்டேட் பண்ணிட்டே இருக்கும். ஸோ ஷோரா நீங்க நம்மளுடைய டெலிகிராம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெலிகிராம் சேனலுக்கான லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க, போய் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நிறைய விதமான ஆஃபரை மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய கார்ட்லெஸ் ஸ்டிக் வேக்யூம் கிளீனர் மாடலாம் என்னென்ன இருக்குன்றத டீடைல்டா பார்க்க போறோம். 2-in-1 மாடல்ல வரும். ஹேண்டல்டாவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்டிக் பேஸ் பண்ணியும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதை வாங்கும் பொழுது அதிகப்படியான வாட்ஸ் ரேஞ்சில் மோட்டார் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பெரும்பாலும் வேக்யூம் கிளீனரை பொறுத்த வரைக்கும் 200 இருந்து 400-500 வாட்ஸ்குள்ள தான் இருக்கும். சக்ஷன் பவர் 25 kPa மேல இருக்க மாதிரி செக் பண்ணிக்கோங்க. அண்ட் இதை விட அதிகமாகவும் இருக்கும், குறைவாகவும் இருக்கும். உங்களுடைய பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரியான ப்ராடக்ட்டை பிளான் பண்ணிக்கோங்க. 3 விதமான அட்ஜஸ்டபிள் செக்ஷன் மோட்ஸ் ப்ரொவைட் பண்றாங்களா நீங்க வாங்கக்கூடிய அந்த வேக்யூம் கிளீனர்ல அப்படிங்கறத கண்டிப்பா பாருங்க. ஏன்னா ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்குமே ஒவ்வொரு யூனிக் ஃபீச்சர்ஸ் இருக்கும், ஒண்ணுக்கு ஒண்ணு கம்பைண்டா இருக்காது. ஸோ அப்போ நம்மளுடைய நெசசிட்டி என்ன அப்படிங்கறத பொறுத்து நம்மளுடைய மோட்ஸ் அண்ட் அதோட செக்ஷனிங் பவர் இதெல்லாமே நம்ம சூஸ் பண்ற மாதிரி இருக்கும். அட்ஜஸ்டபிள் பேட் கொடுத்திருக்காங்களா, பேக்லெஸ் ட்ரை ஆப்ஷன் இதுல இருக்குதா, அது மட்டும் இல்லாம ஹீப்பா ஃபில்டர்ஸ் கண்டிப்பா ப்ரொவைட் பண்ணிருக்காங்களான்னு பாருங்க. இது மூலமா நம்ம ஈஸியா ஒட்டடை அடிச்சுக்கலாம், மூளை முடுக்கு இந்த மாதிரி எல்லா இடங்கள்லயுமே செக்ஷனிங் பண்றதுக்கு யூஸ்ஃபுல் பண்ணிக்கலாம். இது ஸ்டிக்கோட யூஸ் பண்ணி நம்ம தாராளமா வேக்யூமிங் பண்ணிக்கலாம். ஸ்டிக்கர் ரிமூவ் பண்ணிட்டு டைரக்டாவும் இதை வேக்யூமிங் பண்றதுக்கு யூஸ் பண்ணலாம். 270 டிகிரி அளவுல சுத்துற மாதிரியான ஸ்பீலிங் ஹெட் ப்ரொவைட் பண்ணிருப்பாங்க. அதனால மூளை இடுக்கு எந்த மாதிரியான இடமா இருந்தாலும் ஈஸியா கிளீன் பண்றதுக்கு யூஸ் ஆகும். மோட்டரைஸ்டு ரோலிங் பிரஷ் வித் பிரஸ்டல்ஸோட இந்த ப்ராடக்ட் நம்மளுக்கு வருதுங்க. ஆஃப் லிட்டருக்கான டஸ்ட் கலெக்டிங் பேக்லெஸ் மோடல ப்ரொவைட் பண்றாங்க. 3 விதமான செக்ஷன் மோட் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, லோ, மீடியம், ஹை அப்படின்ற மாதிரி. அதுக்கேற்ற மாதிரியான கேப்பபிலிட்டியோட இது நம்மளுக்கு ஒர்க் ஆகும். லோயஸ்ட் மோட் வச்சோம் அப்படின்னா 60 நிமிஷம் வரைக்கும் தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம் வயர்லெஸா. மீடியம் மோட் வச்சோம் அப்படின்னா 20 நிமிஷம் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் ஹையஸ்ட் மோட் வச்சிருந்தோம் அப்படின்னா 8 நிமிஷம் வரைக்கும் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். 5 ஹார்ஸ்க்கான ரீசார்ஜிங் டைமோட நம்மளுக்கு இந்த மாதிரியான ஸ்டிக் வேக்யூம் கிளீனர் மாடல்ஸ் எல்லாமே வருது. இந்த மாதிரியான ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சில அக்சசரிஸும் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதெல்லாம் என்னென்ன நீடோ அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. அண்ட் 2 இயர்ஸ்க்கான வாரண்டி கொடுக்குறாங்களா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இப்போ சொல்லி இந்த விஷயங்களை பேஸ் பண்ணி டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய ஸ்டிக் வேக்யூம் கிளீனர் மாடல் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப டீட்டெயிலா பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 5th பிளேஸ்ல கெண்ட் வேக்யூம் கிளீனர் பத்தி பார்க்க போறோம். கார்ட்லெஸ் 150 வாட்ஸ்க்கான மோட்டார் வேக்யூம் கிளீனர் மாடலா வருது. பேக்லெஸ் டிசைன் அண்ட் சைக்ளோன் 5 டெக்னாலஜியோட வருது. வாஷபிள் ஹீப்பா ஃபில்டர், மல்டி நாசல் ஆபரேஷன்ஸோட தராங்க. ஹை எஃபிஷியன்சி பார்ட்டிகுலேட் ஹேர் ஹீப்பா ஃபில்டரோட வருது. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹6,499 செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க பேஸ்ட் ஆன் 2510 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 4th பிளேஸ்ல ப்ரோசெனிக் வேக்யூம் கிளீனர் பத்தி பார்க்க போறோம். அல்ட்ரா 25 kPa செக்ஷன் பவர் வேக்யூம் கிளீனர், ஸ்டிக் வேக்யூம் equipped with 5 stage of filtration system, digital display, large 2200 mAh பவர் வருது. உங்களுக்கு 1 இயர்க்கான வாரண்டியும் 45 மினிட்ஸ்க்கான லோ செக்ஷன் மோட்ஸும் கொடுத்திருக்காங்க. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹12,990 செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க பேஸ்ட் ஆன் 4735 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 3rd பிளேஸ்ல கரோமி வேக்யூம் கிளீனர் பத்தி பார்க்க போறோம். Handheld stick mini lightweight vacuum cleaner, small size, suitable for apartment and office work, quick clean, switch between 2 brush modes, lightweight 2-in-1 vacuum floor cleaner மாடலா வருது. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹12,372 செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க பேஸ்ட் ஆன் 488 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 2nd பிளேஸ்ல Chinico வேக்யூம் கிளீனர் பத்தி பார்க்க போறோம். கார்ட்லெஸ் ஸ்மார்ட் வேக்யூம் கிளீனர் மாடல் ரோலர் பிரஷ் அண்ட் 99% ஆஃப் ஹேர் ட்ரையாங்கிள் ரிடக்ஷனோட வருது. வி ஷேப்டு பிரிஸ்டல்ஸ் அண்ட் டுவல் காம் டிசைனோட தராங்க. சர்வீஸ் டூல் 2-in-1 டஸ்ட் பிரஷ் அண்ட் லைட் வெயிட் மாடலா வருது. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹14,900 செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க பேஸ்ட் ஆன் 1659 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 1st பிளேஸ்ல ஆக்ரோ சுப்ரீம் வேக்யூம் கிளீனர் பத்தி பார்க்க போறோம். 400 வாட்ஸ்க்கான பவர்ஃபுல் பிரஷ்லெஸ் DC மோட்டார் வேக்யூம் கிளீனரா வருது. ப்ரொடியூஸ் அப் டு 25 kPa செக்ஷன் பவர், மோட்டரைஸ்டு மல்டி ஃப்ளோர் ரோலிங் பிரஷ், 0.5 லிட்டருக்கான பேக்லெஸ் டிஸ்க் கலெக்டிங் பின்னோட வருது. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹14,999 செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க பேஸ்ட் ஆன் 1259 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த வேக்யூம் கிளீனர்ஸ் எல்லாத்தையும் Flipkart and Amazon தாராளமா செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழ டிஸ்கிரிப்ஷன் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ற வேணும் அப்படின்னு ஆப்ஷன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. பட் Amazon இருக்க சேம் பிராண்ட் சேம் Flipkartல சிலது இருக்கு. சோ இதுக்கு ஆல்டர்னேட்டிவா பெஸ்டா செல்லக்கூடிய சில ப்ராடக்ட் லிங்க் கீழ கொடுத்திருக்கேன். வேணும் அப்படினா ஆப்ஷன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் சூப்பரான ப்ராடக்ட் ரிவ்யூஸ் இந்த கிரீன் ஹேண்டல் சைனிங் ஆஃப் ஜெய் பாபா. See you have a nice day.